Hey there. Subscribe to my channel. And also press this bell icon. வெல்கம் பேக் டு மை சேனல் ஜீவன் vlogs. இந்த நியூ வீடியோவில் உங்களை பார்க்குற நான் செம்ம ஹாப்பியாக சூப்பராக வேறு லெவலில் இருக்கேன். நீங்களும் செம்மையாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து ஃபைனாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம vlogல என்ன பார்க்க போகிறோன்னா வந்து ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான ஒரு அன்பாக்சிங் அப்படின்னா வந்து இந்த கிறிஸ்மஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இந்த கிறிஸ்மஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து என்ன மாதிரி அப்படின்னா வந்து நாங்கள் வந்து இயர்ஸாக வந்து யூஸ் பண்ணுற கிறிஸ்மஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து அதாவது கிறிஸ்மஸ் டைம் வரும்போது எல்லா திங்ஸும் டெக்கரேட் பண்ணிவிட்டு திரும்பி நாங்கள் வந்து பத்திரமா வந்து பண்ணுற ஒரு பாக்ஸ் தான் இது. ஸோ இந்த பாக்ஸ் தான் எனக்கு திரும்பி நாங்கள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா அது உங்களுக்கே தெரியும். பிகாஸ் கிறிஸ்மஸ் வந்து நெருங்கிட்டே இருக்குது. ஏன்னா வந்து இன்னைக்கு டேட் வந்து 12 ஆகுது. பட் ஆனால் வந்து இன்னும் கிறிஸ்மஸ்க்கான எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் எங்கள் வீட்டில் வந்து இனிமே ஆரம்பிக்கல. அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன் வந்து நம்ம ஆரம்பிச்சு வைக்கிறோன்றதுனால வந்து நான் மேலே ஏறி லேப்ல இருந்து இப்போ தான் ஜஸ்ட் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இப்போ தான் எல்லாத்தையும் பாக்ஸ் நான் கீழே இறக்கிருக்கேன். ஸோ கீழே இறக்குனேன் எங்ககிட்ட என்னென்ன இருக்கா அப்படின்றத நான் இப்போ அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். இது இன்னும் இந்த 2 பாக்ஸ் நான் வந்து இன்னும் வந்து இதை பிரிக்காமல் தான் வச்சிருக்கேன். ஏன்னா வந்து இந்த 2 பாக்ஸ் எனக்கு தெரியும் இதில் இதெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இந்த பாக்ஸ் மட்டும் நான் பிரிச்சுட்டேன். ஏன் அப்படின்னா வந்து ஏகப்பட்ட பாக்ஸில் என்னென்னு கன்ஃபியூஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதனால் நானே பிரித்து உள்ளே இருக்கிறத நான் பார்த்துட்டேன். ஸோ ஆனால் வந்து இதில் இருக்க பொருள் நான் வெளியே எடுக்கல. நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுவேன். ஸோ ஜஸ்ட் நம்ம வந்து நம்மளோட கிறிஸ்மஸை வந்து நம்ம டெக்கரேஷன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி பிகாஸ் கிறிஸ்மஸ் வந்துட்டே இருக்குது. அதுக்கு முன்னாடி என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்து என்னுடைய சார்பாக ஃப்ரம் ஜீவன் vlogz சைட் விஷிங் அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் டு எவ்ரி ஒன். ஸோ நம்ம பாக்ஸில் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஆனால் வந்து எல்லாத்தையுமே வந்து இன்றைக்கே டெக்கரேட் பண்ணுவோமா அப்படின்னா வந்து கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் நம்ம வந்து இன்றைக்கி கிறிஸ்மஸ் ட்ரீ மட்டும் தான் வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் வீடியோ எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு செம்மையாக போகும்னு நினைக்கிறேன். என்னோட ரெக்கார்ட் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். ஸோ கீப் வாட்சிங். நம்ம வீடியோவில் போகலாம். இப்போது எஸ் நம்ம வந்து இப்போ எல்லாத்தையும் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான சில பொருளை நமக்கு வேணும் அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு. அதனால் வந்து நான் இன்றைக்கி வந்து கத்தியும் அதுக்கப்புறம் வந்து சிசரை நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அப்படியே ஓரமாக வைக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து கிறிஸ்மஸ் ட்ரீயை தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ தட்ஸ் வை ஐ டேக் திஸ் பாக்ஸ். ஸோ இதுதான் வந்து நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ. இதுதான் வந்து நம்மளுடைய கிறிஸ்மஸ் ட்ரீ நான் வந்து இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ட்ரீ பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா வந்து மோர் தென் வந்து 6 இயர்ஸ் 6 வருஷத்துக்கு மேலே வந்து இந்த ட்ரீ வந்து எங்கள் கூட வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு. ஐ திங்க் எப்படியும் வந்து ஒரு 8 இயர்ஸ் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் 7 ஸ்டாண்டர்ட் கால்குலேட் பண்ணி வந்து 6 இயர்ஸ் மேலே ஆக போகுது. பட் எனக்கு தெரிஞ்சு இது கண்டிப்பாக 6-7 மேலேயே இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து இந்த ட்ரீ வந்து எங்கள் கிறிஸ்மஸில் வந்து ஒரு 7 பார்ட்டாக இருக்குது. ஸோ எஸ் நம்ம இப்போ வந்து ட்ரீ அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ யா இங்கே டாப் தான் நம்ம பிரிக்க போகிறோம். ஒரு ரவியில் காட்டுறேன் பிரிக்கிறத. எஸ் கிறிஸ்மஸ் ட்ரீ உள்ளே இருக்குது. உங்களுக்கு இந்த தெரியாத நான் காட்டுறேன். யா கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது. நம்ம அங்கே எடுத்துருவோம் உள்ளேருந்து. யார எஸ் கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து வேற லெவலில் நம்ம வெளியே எடுத்துட்டோம். ஸோ திஸ் இஸ் அவர் கிறிஸ்மஸ் ட்ரீ. இது வந்து ஐ திங்க் ஸோ இது ஒரு பார்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு பார்ட் நினைக்கிறேன். ரெண்டுத்தையும் நம்ம ஜாயின் பண்ணால் கொஞ்சம் பெருசாக இந்த ட்ரீ வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து நம்மளுடைய கிறிஸ்மஸ் ட்ரீயை வந்து அன்பாக்ஸ் பண்ணதை பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து இது வந்து வேறு எதுவும் இருக்குது. ஓ மை காட். ஸோ அந்த ஸ்டாண்ட் இருக்குது ரொம்ப வேகமாக விட்டேன். தரல ஃபாஸ்ட்டாக அடிச்சிருச்சு. ஸோ நோ ப்ராப்ளம். இந்த ஸ்டாண்டு தான் வந்து அந்த இது கீழே நம்ம ட்ரீ ஐ திங்க் இது மேலே ப்ளேஸ் பண்ணோம். எஸ் ஆமாம்
இது மேலே வந்து ரிப்ளேஸ் பண்ணி நம்ம தரையில் அழகாக வைப்போம் நம்மளுடைய கிறிஸ்மஸ் ட்ரீயை. ஸோ அப்படியே நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ தூக்கி ஓரம் வச்சுருவோம். அதே மாதிரி நம்ம கூட வந்து இந்த ஒரு பேப்பரை நான் என்ன மடித்து வச்சுருக்கேன் அப்படின்னா வந்து எனக்கு தெரிஞ்சதில் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து இது ஸ்க்ரூ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டாண்டு டைட் பண்ணுற ஸ்க்ரூ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 90% நான் அந்த ஸ்க்ரூ தான் வந்து இது உள்ள இருக்குது. ஸோ எஸ் அதோட ஸ்க்ரூ தான் வந்து இது உள்ள இருக்குது. ஸோ ஸ்க்ரூ இவ்வளோ பத்திரமா போட்டு ஸ்க்ரூ உள்ளே வச்சுருவோம். ஸோ எஸ் இதுதான் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ. ஸோ கிறிஸ்மஸ் ட்ரீ நம்ம பார்த்தாச்சு. கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கான சில பொருள்லாம் வந்து எந்த பாக்ஸில் இருக்கா அப்படின்னா வந்து அவங்க வந்து இந்த பாக்ஸில் இருக்காங்க. ஸோ வந்து இந்த பாக்ஸை இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். இது என்னன்னா வந்து இதுவும் வந்து மோர் தென் 6 இயர்ஸாக வந்து இந்த பாக்ஸும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. பாக்ஸும் ட்ராவல் ஆகுது, பாக்ஸ் உள்ளே இருக்கிற அந்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. நல்லா பக்காவாக பேக் பண்ணியிருக்கோம். என்ன ரீசன் அப்படின்னா வந்து பூச்சி எதுவும் போயிடக்கூடாதுன்றதுக்காக. எஸ் உங்களுக்கு வீட்டில் தெரியல, நான் அப்படி காட்டுறேன். நம்ம அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே ஃபுல்லாக டெக்கரேட் ஐட்டம்ஸ் இருக்குது. இப்போது இது உள்ள இருக்க டெக்கரேட் ஐட்டம்ஸ் ஃபஸ்ட்டே சொல்லிட்டு ட்ரீக்கு சம்மந்தமானு சொல்லிட்டு ஸோ ஃபர்ஸ்ட் உள்ள என்ன இருக்குது நான் ஒன்றா உங்களுக்கு எடுத்து காமிச்சிடுறேன். ஸோ எஸ் நம்ம வந்து இதுக்குள்ளே இருக்கிறத நம்ம எடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ நான் இப்படியே உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஏன்னா வந்து இந்த இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து நம்ம ட்ரீயை வந்து ஃபுல்லாக செட் பண்ணதுக்கப்புறம் அழகாக வந்து ட்ரீ மேலே அப்படியே நம்ம வந்து ரொட்டேட் பண்ணி அழகாக வந்து ரிப்பன் மாதிரி மேலே வந்து சூப்பராக போட்டுவிடுவோம். பார்க்கறதுக்கு செம்மையாக சூப்பராக வந்து ஒரு ரிச்னஸாக இருக்கும் இது. ஸோ அதனால் இது யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே என்ன அப்படின்னா வந்து இது வந்து சீரியல் லைட் இருக்குது. இந்த சைடு எதுனா இதுவும் அதே மாதிரி தான் வந்து நைட் அதை வந்து அதே ட்ரீயில் வந்து மேலே நம்ம சுற்றி விட்டோம் அப்படின்னா வந்து பார்க்க இன்னும் கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். அதுதான் யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே வந்து இந்த ஸ்டார்ஸ் இதெல்லாமே எதுக்கு அப்படின்னா வந்து கிறிஸ்மஸ் ட்ரீயில் வந்து தொங்க வர ஸ்டார்ஸ் இது எல்லாமே இது. அதுக்கப்புறம் வந்து இந்த பால் எல்லாத்துலேயும் ஒன்று காட்டுறவங்களுக்கு இந்த பால்ஸ். அதுக்கப்புறம் வந்து இந்த கிஃப்ட் டப்பா இது. அதுக்கப்புறம் வந்து இந்த கிறிஸ்மஸ் ரிங்கு திஸ் கிறிஸ்மஸ் ரிங்ஸ் கிறிஸ்மஸ் அதை தலையில தெரியாதா திஸ் கிறிஸ்மஸ் ரிங்ஸ் இது. அதுக்கப்புறம் இந்த ட்ரம்ஸு இது, இந்த ஹார்டின். அப்புறம் வந்து இந்த பெரிய மான் மாதிரி வந்து தர்மாக்கோல் அழகாக ஒரு பொம்மை இருக்குது இது. அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி அதே தான் நிறைய அப்படியே ஒரு பெல் ஒரு கிறிஸ்மஸ் பெல் இருக்குங்க டிங் டிங் அடிக்கலாம் சவுண்டு வரல. ஸோ அது மாதிரி வந்து நிறைய இந்த பொருள் எல்லாமே இதே தான் வந்து ரிப்பீட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதே நான் சொன்ன ரிப்பன்ஸ் தான் இதுவுமே. எல்லாமே டெக்கரேட் ஐட்டம்ஸ் மேலே போடுறது. இங்கே வர நமக்கு வந்து கிறிஸ்மஸ் அப்பா இருக்கார். ஜிங்கிள் பெல்ஸ் ஜிங்கிள் பெல்ஸ் ஜிங்கிள் ஆன் தி வே. ஸோ அந்த கிறிஸ்மஸ் அப்பா இங்கே இருக்கார். அதே டெக்கரேட் ஐட்டம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ஸ்லாம் இருக்குங்க. ஸோ இது எல்லாமே வந்து இப்படி தனித்தனியாக பார்க்குறத விட நம்ம ட்ரீயை வந்து நம்ம அசம்பிள் பண்ணும்போது இதெல்லாம் போடுவோம் தெரியுமா. பார்க்கறதுக்கு ட்ரீ செம்ம கலர்ஃபுல்லாக வேறு லெவலில் இருக்கும். ஸோ அப்போ பார்க்கும்போது இது உங்களுக்கு செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது இந்த வீடியோவில் வருதுன்னு நினைக்கிறேன் நம்ம ட்ரீயை வந்து அசம்பிள் பண்ணுறது. ஸோ அப்படியே பார்த்துட்டே இருங்க. ஸோ அப்படியே இந்த டெக்கரேட்டிவ் பொருள் அப்படியே எடுத்து கீழே வச்சுருக்கேன். அப்படியே இருக்குது. இப்போ அடுத்து நான் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த பாக்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ் வந்து இப்போ எடுத்துருவோம். இந்த பாக்ஸ் என்ன அப்படின்னா வந்து இந்த குடியெல்லாம் செட் பண்ணுவாங்க வீட்டில். இந்த ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து அந்த பிறந்த ஒரு அட்மாஸ்பியர் மாதிரி ஒரு குடில் மாதிரி செஞ்சு நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அந்த குடிலுக்கு வைக்கிற பொம்மை தான் இது. இந்த பொம்மை எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமாக இருக்குது. இப்போ நான் அன்பாக்ஸ் பண்ணது எல்லாமே வந்து நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்ருக்கேன். நான் அது பார்த்துட்ருக்கேன். ஸோ அவ்வளோ பத்திரமா என் வீட்டில் வந்து பத்திரப்படுத்தி கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அதை இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணிட்டுருக்கேன் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே வந்து அது ஒரு ட்ரீ மாதிரி செட் பண்ணுற பொம்மைகள் இது. இந்த அந்த குடிலுள்ள செட் பண்ணுற பொம்மை இது ஜோசப். அதுக்கப்புறம் வந்து மேரி. அதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு ஸ்மால் கிரைஸ்ட் ஜீசஸ் பேபி ஜீசஸ் கிரைஸ்ட் காட்டுறேன். ஸோ அவரோட இது இருக்குது. இது மேலே தான் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து பேபி ஜீசஸ் கிரைஸ்ட். இதுதான் வந்து நம்ம அழகாக குடியில் செட் பண்ணி சென்டராக வைப்போம். ஸோ அந்த மாதிரி குடிலுக்கு தேவையான பொருட்கள் தான் இருக்குது. இங்கே ஒரு ஏஞ்சல் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா வந்து இதுவும் நாங்கள் ட்ரீயில் அழகாக செட் பண்ணுவோம். மேரி கிறிஸ்மஸ் சொல்லிட்டு அழகாக எழுதியிருக்கு. இது வந்து என் மாஸ்டர் வந்து எனக்கு கொடுத்தது. இது மேரி கிறிஸ்மஸ். ஸோ எஸ் நம்ம வந்து
இப்போ வந்து 2 பாக்ஸ் நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ பாக்ஸும் அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். அது கிறிஸ்மஸ் ட்ரீ மேலே யூஸ் பண்ண அந்த டெக்கரேட் ஐட்டம் பாக்ஸ் நம்ம அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். இது எல்லாமே வந்து எங்கே யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் எங்கே டெக்கரேட் பண்ண வரணும், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்னர் தான், வந்து வீட்டுக்குள்ளே டெக்கரேட் பண்ணுறதுக்கான பொருள் மட்டும் தான் இது. நம்ம வீட்டுக்கு வெளியே வந்து செம்மையாக டெக்கரேட் பண்ணுவோம். ஸோ அதுதான் வந்து பங்கமே அடுத்து வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பெரிய பாக்ஸ் வந்து இங்கே இருக்க அந்த பாக்ஸ் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாக்ஸில் என்ன இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து இந்த பெரிய பாக்ஸில் வந்து என்ன இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். சரி, இது 3 என்ன அப்படின்னா வந்து இதை பார்க்கறதுக்கு ஏதோ மாதிரி வந்து ஒரு ஷார்க்கு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். பட் இது வந்து ஸ்டார். இந்த ஸ்டாரில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவானு சொன்னால் வந்து நல்லா வந்து நாங்கள் சூப்பராக வந்து இது பண்ணி வச்சுருக்கோம். பேப்பரில் பேக் பண்ணிவிட்டு நான் பிரிச்சு என்னென்ன ஸ்டாருக்கு உள்ளே காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து மாடியில் கட்டுறது சில ஸ்டார்ஸ்லாம் இருக்குது. இந்த ஒயிட் ஸ்டார்ஸ்லாம் இருக்குது. இங்கே ஒயிட் ஸ்டார்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே ஒரு ஸ்டார் இருக்குது. ஸோ இன்னொரு ஸ்டார் இருக்குது. ஸோ ஸ்டார்ஸ்லாம் நம்ம ஃபஸ்ட் வந்து எடுத்து ஓரமாக வச்சுருவோம். ஸோ இது என்ன மாதிரி ஸ்டார் அப்படின்னா வந்து இது வந்து எலக்ட்ரிக் ஸ்டார். இதில் வந்து அப்படியே எல்இடி லைட் சுற்றி இருக்கு தெரியுமா, அழகாக வந்து சூப்பராக லைட் எரியும். இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து வீடை வெளியே நம்ம வந்து டெக்கரேட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்க பொருள். ஸோ இது வந்து எதுக்குன்னா வந்து பெரிய சீரியல் லைட் எதுக்குன்னா வந்து நம்ம வெளியே வந்து ஒரு நேச்சுரல் ட்ரீ எடுத்துகிட்டு வந்து நம்ம வைப்போம். அந்த 1 மந்த்துக்கு சூப்பராக நம்ம வீட்டில் அழகாக சூப்பராக காட்டும். ஸோ அந்த ட்ரீ மேலே வந்து அந்த ட்ரீ பெருசாக இருக்கும். ஸோ அந்த ட்ரீ மேலே பண்ணுறது இவ்வளோ பெரிய இது, இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும், அவ்வளோ பெருசாக இருக்கும் இது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இதுக்கப்புறம் வந்து எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சீரியல் லைட்ஸ் தான். இவ்வளோ சீரியல் லைட்ஸுமே வந்து வச்சு நம்ம வேறு லெவலில் வந்து டெக்கரேட் பண்ண போகிறோம் நம்ம வீடை வந்து கிறிஸ்மஸுக்கு. ஸோ இப்போ இந்த பாக்ஸ் வந்து நான் அன்பாக்ஸ் பண்ணது எல்லாமே வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோவாக வந்து நம்ம வீட்டு வெளியே பண்ணுறது வேறு லெவல் வீடியோ வந்து கிறிஸ்மஸ் டைமில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம். நம்ம வீட்டில் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். ஃபார் எதுக்குன்னா வந்து நம்ம கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் சின்ன துவங்கி வைக்கிற மாதிரி. இப்போ நம்ம வந்து நம்ம ட்ரீயை வந்து அழகாக வந்து பிரித்து நம்ம வந்து அசம்பிள் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட் ட்ரீயோட இந்த ஒரு பாகம் இருக்குது. இந்த ஒரு பாகத்தை வந்து நம்ம அப்படியே வந்து இந்த பார்ட்டை வந்து நம்ம ஓரமாக வச்சுருவோம். ஸோ ட்ரீயோட டாப் இதுதான். ஸோ ட்ரீயோட டாப் இது. ஸோ இந்த டாப் வந்து இப்போ நம்ம வந்து அழகாக இந்த விங்ஸ்லாம் அப்படி எடுத்து விடுவோம் வெளியே. நம்ம ட்ரீயை வந்து நான் ஸ்டாண்டில் பக்காவாக வந்து ஃபிட் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் வந்து எப்படி நம்ம டாப்பை வந்து அழகாக நம்ம வந்து பிரிச்சு லீஃப் வந்து சூப்பராக ஸ்டெப்ஸ் போகணும். அதே மாதிரி வந்து நம்ம பாட்டமே நம்ம பண்ண போகிறோம். நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் இப்போது. பாட்டம் ஆஃப் த ட்ரீ வந்து சூப்பராக எல்லாமே அந்த லீவ்ஸ்லாம் பிரித்து விட்டு அழகாக்கிட்டேன். ஸோ அந்த டாப்பும் அங்கே இருக்குது. இப்போ நம்ம ரெண்டுத்தையும் ட்ரீ ஃபிட் பண்ணி ட்ரீ வந்து நம்ம ஃபுல்லாக போகிறோம். அப்படியே வந்து சூப்பராக பார்க்கலாம் இப்போ எப்படி வருது அப்படின்றத. நான் இங்கே வந்து இந்த பாட்டம் நான் காட்டுறேன், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போது நான் வந்து அழகாக நம்ம எடுத்து வச்சுருக்க பாட்டம் இது ஸ்டாண்ட்லேருந்து காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த பாட்டம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து டாப் நம்ம வந்து அழகாக பிரித்து வச்சு அந்த டாப் நம்ம வந்து இப்போ அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ இங்கே இருக்க டாப் எங்களுக்கு டாப் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த டாப்பை நம்ம வந்து சூப்பராக அப்படியே அட்டாச் பண்ண போகிறோம் ட்ரீயில். எஸ் வி அட்டாச் திஸ். இப்போ நம்ம கிறிஸ்மஸ் வந்து ஃபுல்லாகிடுச்சு. அப்படியே மேலேருந்து உங்களுக்கு கீழே அழகாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபைனலாக நம்ம டாப்பில் மாட்ட போகிறோம். நம்ம டெக்கரேஷன் எப்படி எங்கள் செம்மையாக வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபைனல் டச்சாக எங்கள் மாஸ்டர் கொடுத்த அந்த மேரி கிறிஸ்மஸ்ன்ற பெல்லை வந்து அழகாக நம்ம வந்து மாட்டி நம்ம வந்து முடிக்க போகிறோம்.
இப்போ நம்மளுடைய கிறிஸ்மஸ் எதை நம்ம சூப்பராக வந்து பக்காவாக அரேஞ்ச் பண்ணி நம்ம இங்கே வச்சுட்டோம். அதான் நான் சொன்ன மாதிரி வீட்டில் போன டெக்கரேஷன் பொறுத்த வரைக்கும் நான் கிறிஸ்மஸ் இதான் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதுவும் சூப்பராக பண்ணி வச்சுட்டோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு லைட் போடுறேன், எல்இடி லைட்டு, இந்த சீரியல் பல்ப் எல்லாமே உங்களுக்கு. எஸ், நம்ம ஃபைனலாக வந்து நம்ம கிறிஸ்மஸோட செலிப்ரேஷனை தொடங்கி வைக்கிற மாதிரி நம்ம இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் டே செட் பண்ணிட்டோம். இன்னும் நிறைய வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ என்ஜாய் பண்ணுங்கள் பார்த்து. நம்ம வந்து நம்மளுடைய கிறிஸ்மஸ் எல்லாம் வந்து சூப்பராக அரேஞ்ச் பண்ணிட்டோம் பக்காவாக. நீங்கள் வீட்டில் பார்த்துருப்பீங்க. கரெக்டாக வீடியோ முடிகிற நேரத்தில் சூப்பராக வந்து ஒரு ஹோம்மேட் பிரெட் ஆம்லெட் வந்து எங்கள் வீட்டிலேருந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ எஸ், நம்ம இதை சாப்பிட்டுட்டு நம்மளுடைய கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் அப்படியே இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு சின்ன வீடியோ தான், இன்னும் நிறைய வீடியோ கிறிஸ்மஸ் சம்மந்தப்பட்டு நிறைய வரப்போகுது செலிப்ரேஷன் வீடியோஸ். ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து ஈவினிங்காக நமக்கு அழகாக வீட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க சுட சுட. நம்ம அப்படியே மைனஸில் தொட்டு போயிடுவோம். பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரி, அந்த டீ கடையில் சாப்பிட்ற மாதிரி அந்த ஃபீல் வேறு லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த மைனஸ் சாஸு, அந்த எக்கோட அந்த வாசம், அந்த பிரெட் ஃப்ரெஷ்னஸ் தான் வந்து செம்மையாக இருக்குது அந்த சுட சுட சாப்பிட்றதுனால. ஸோ லாஸ்ட்டாக ஒன் மோர் போயிட்டு நம்ம வீடியோ வந்து முடிச்சிக்கலாம். எஸ், இப்போ எல்லோரும் நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நீங்கள் சூப்பராக நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ பண்ணது எல்லாமே செம்மையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் நம்ம சேனலில் வந்து நார்மல் வீடியோஸும் வரும், நம்ம கிறிஸ்மஸ் வீடியோ. ஏன்னா வந்து இட் இஸ் ஜஸ்ட் பிகினிங் ஆஃப் அவர் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன். ஸோ அந்த காரணத்தால் கிறிஸ்மஸ் வீடியோவும் வரும், நார்மல் வீடியோஸ் வரும். எல்லாம் பார்த்து நல்லாவே என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நான் என்ன சொல்ல போகிறேன்னு உங்களுக்கே தெரியும். இந்த பிஸி ஷெட்யூலில் இவ்வளோ நேரம் உங்களை இந்த வீடியோ பார்த்துக்காக என்னோட சப்ஸ்கிரைபருக்கு என்னோட மனதார நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கிரீட்டிங்ஸ் ஃப்ரம் மை சைட். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதில் ஒன்றே ஒரு சப்போர்ட் தான், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை டிங்குன்னு தட்டி விட்டுருங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். இதுமாதிரி நிறைய வீடியோஸ் உங்களை என்ஜாய் பண்ண வந்துகிட்டே இருக்குது. ஸோ நானும் இங்கே நிறைய வீடியோஸ் உங்களுக்கு ஐடியா பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ ஸ்டே டியூன். I will come back in another video. Until then, bye from Jeevan Vlogz.